எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் இந்த காமெடி கூட சொல்லுவாங்க, இது என்ன பெரிய ராக்கெட் சயின்ஸா அப்படின்னு. அப்படி என்ன பெரிய இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்க போதுன்னு தெரியல இந்த ராக்கெட் சயின்ஸில். ஸோ நம்ம சிம்பிளாக அண்டு ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த ராக்கெட் சயின்ஸை பற்றி பார்த்துருவோம். அதில் இருக்கிற அந்த பிரின்சிபல்ஸாக இருக்கட்டும் அண்ட் அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மூலிமா நம்ம இந்த ராக்கெட் சயின்ஸை வெரி ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன் டீட்டெயிலாக நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். என்னென்ன கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த ராக்கெட் சயின்ஸை ஜென்ரலாக நம்ம எதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்? ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட், அதாவது இங்கேருந்து நம்ம எர்த்தை தாண்டி போகிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை கேரி பண்ணுறதுக்காக இந்த லான்ச் வெஹிக்கிள், இந்த ராக்கெட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை ஒரு லான்ச் வெஹிக்கிளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஸ்பேஸ் கேப்சூலாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், எக்ஸட்ரா. இது மாதிரி பல விதங்களில் இந்த ராக்கெட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இது இந்த ராக்கெட்ஸ் ஜென்ரலாக எப்படி இருக்கும் அப்படின்னா,